find the analytic function f of z equal u plus iv given that u minus v equal to e power x cos y minus sin y. So that is the sum f analytic function find pananum adavad u minus v form la or equation kuduthirukanga indha form la irukumbod nam eppadi analytic function f of z find pandrradha da indha sum oda concept f of z find panna nam enna pannom cr equation satisfy pannom cr equation satisfy pannom पड़ीचा अंत सम अनालटिका सीआर इक्वेशन साटिस्फाई पड़ा प्सिजर फर्स्ट पाकपो फर्स्टा कुछ गिवन इक्वेशन यू माइनस्वी ईक्वल टू पवर एक्स कॉस वाई माइनस साइन वाई फर्स्ट इक्वेशन वन पार्शियल डिफरेंशिएट विद रेस्पेक्ट टू एक्स एक्स पर डिफरेंशिएट पड़ो यू पड़े डो यू बै डो एक्स वी पड़ा माइनस डो वी बै डो एक्स ईक्वल टू पवर एक्स डिफरेंशिएट पड़ा ई पवर एक्स कॉस वाई साइन वाई अपडे ईक्वेशन अगेन डिफरेंशिएट पड़ रहा y பொறுத்து பண்றோம் डो यू बै डो y माइनस डो वि बै डो y ஈக்குவல் டு e பவர் x அப்படியே இருக்கும் cos y பண்ணா माइनस sin y பண்ணா माइनस cos y இதில இருந்து என்ன பண்றாங்கன்னா cos y + sin y ன்னு எழுதலாம் ஏனா माइनस காமனா வெளிய எடுத்துக்காத ஈக்குவேஷன் 3 இப்போ இந்த ஃபங்ஷன் இந்த ஈக்குவேஷன் 3 என்ன பண்றா நீ ரீ அரேஞ்ச் பண்றோம் அதாவது CR ஈக்குவேஷன் வந்து सीआर इक्वेशन अप्ले पन्नी अवड़ वैल्यू मात पोरों सीआर इक्वेशन यू एक्स इक्वल बी अदा डो यू बै डो एक्स इक्वल टू डो वी बै डो वाई डो यू बै डो वाई इक्वल टू माइनस डो वी बै डो एक्स ऑलरेडी नमक फाइंड पन्नी रुकते इक्वेशन थ्री दा री अरेंज पन्नरों अप्पर डो यू बै डो वाई माइनस डो वी बै डो वाई यू एक्स इक्वल टू यू वाई इक्वल टू vx minus vx அதனால தான் minus v dou v by dou x இருக்கு அதே மாதிரி dou v by dou y அப்ப dou v by dou y னா dou u by dou x நாம எழுதி இருக்கோம் அப்ப minus e power x cos y plus sin y minus காமனா எடுக்கறோம் அப்ப dou v by dou x plus dou u by dou x equal to minus e power x cos y plus sin y இருக்கும் minus கேன்சல் ஆகிடும் அப்ப dou v by dou x plus dou u by dou x equal to e power x एक्स फॉर्म इक्वेशन थ्री इक्वेशन टू प्लस थ्री इक्वेशन टू इन थ्री आड पड़ो आड पड़े डो यू बै डो एक्स माइनस डो वी बै डो एक्स प्लस डो यू बै डो एक्स प्लस डो वी बै डो एक्स प्लस डो वी बै डो एक्स माइनस डो वी बै डो एक्स कैंसल आगे सैड अफ्ट सैड इ पवर एक्स कॉस वाई माइनस इ पवर एक्स साइन वाई प्लस इ पवर एक्स कॉस वाई प्लस सी पवर एक्स साइन वाई अन्ना गुना माइनस सी पवर एक्स साइन वाई यू प्लस सी पवर एक्स साइन वाई कैंसल आगे था टू ई पवर कॉस वाई कड़ेगा अप टू डो यू बै डो एक्स इक्वल टू टू ई पवर एक्स कॉस वाई टू टू कैंसल आगे था डो यू बै डो एक्स इक्वल टू ई पवर एक्स कॉस वाई इन इू माइनस थ्री क्वेश्चन टू थ्री माइनस पड़ा कड़कना डो वि बै डो एक्स क अब डो यू बै डो एक्स माइनस डो वी बै डो एक्स माइनस डो वी बै डो एक्स माइनस डो यू बै डो एक्स अना प्लस माइनस कैंसल आो यू बै डो एक्स माइनस टू इंटू डो वी बै डो एक्स ईक्वल टू इ पवर कॉस प्लस कॉस वाई इ पवर माइनस कॉस वाई कैंसल आटा माइनस इ पवर एक्स साइन वाई माइनस टू डो वी बै डो एक्स ईक्वल टू माइनस टू इ पवर एक्स साइन वाई टू टू कैनसल आइनस माइनस कैनसल आगे अब को वि बै डो एक्स ईक्वल टू पवर एक्स साइन वाई यू एक्सो वैल्यू वि एक्सो वैल्यू नम फाइंड पड़िया पड़ोना एफ ऑफ इज़ेड ईक्वल टू यू प्लस आईवी अब एफ डैश ऑफ इज़ेड ईक्वल टू यू एक्स प्लस आईवी एक्स अब यू एक्स एक्स कमा वाई ईक्वल टू डो यू बै डो एक्स एक्स कमा वाई ए वि एक्स एक्स कमा वाई ईक्वल टू डो वि बै डो एक्स एक्स कमा वाई आलरे डो यू बै डो एक्स एक्स कमा वाई वो मैल मेतन बड़ी फाइव वन आफ एक्स कमा वाई फाइव वन आफ एक्स कमा वाई अब डो यू बै डो एक्स वो इ पवर एक्स कॉस वाई डो वी बै डो एक्स एक्स कमा वाई फाइव टू आफ एक्स कमा ईक्वल इ पवर एक्स साइन वाई अब एक्स ईक्वल टू इज़ेड वाई ईक्वल टू जीरो अप्ले पड़े फर्स्ट अप्ले पड़े फाइव वन आफ इज़ेड कमा जीरो ईक्वल टू इ पवर एक्स बला इज़ेड कॉस जीरो वैल्यू वन अब इ पवर इज़ेड सेम दा पाई टू आफ एक्स कमा वाई अब पाई टू आफ एक्स कमा वाई ईक्वल टू इ पवर एक्स साइन वाई अब एक्स की इज़ेड वाई की जीरो इ पवर जीरो जीरो अंड साइन जीरो वैल्यू वो
जीरो टर्म फुला जीरो आगो अफ इसट ईक्वल टू यूएक्स प्लस ईविएक्स अमल नम्बर अप्ले पड़ो यूएक्सो वैल्यू वि पवर एक्स इसटे प्लस ईविएक्सो वैल्यू जीरो अफ इसट ईक्वल टू पवर इसट नम्बर सम पे नाम फैन पड़ोना एफ आफ इसट फैन पड़नों अफ आफ इसट फैन पड़ोना इंटग्रेट पड़ा नम्बर एफ आफ इसट कंटग्रेट पड़नों इंटग्रेटिंग आन बोथ साइड अब इंटग्रल एफ डैश ऑफ इज़ इक्वल टू इंटग्रल ई पावर इज़ இருக்கும் அப்ப இன்டெக்ரல் இன்டெக்ரல் பண்ணும்போது என்ன ஆகும்னா f(x) இக்குவல் டு இன்டெக்ரல் ஈ பவர் z dz ஈ பவர் z இன்டெக்ரல் பண்ணா இந்த ஈ பவர் z தான் பிளஸ் c அப்ப f(x) இக்குவல் டு ஈ பவர் z பிளஸ் c அதாவது நமக்கு நம்மளுக்கு கொடுத்த u - v இக்குவல் டு ஈ பவர் x cos y - sin y ஓட அனாலிட்டிக் ஃபங்ஷன் f(x) ஓட வேல்யூ என்னன்னா e power z plus c. Next ஒரு தியரம் என்னன்னா ப்ரூவ் தட் ரியல் அண்ட் இமேஜினரி பார்ட் ஆஃப் அனாலிட்டிக் ஃபங்ஷன் ஆஃப் எ காம்ப்ளெக்ஸ் வேரியபிள் வென் எக்ஸ்பிரஸ்டு இன் த போலார் ஃபார்ம் சாட்டிஸ்ஃபை த ஈக்குவேஷன். அதாவது கொடுத்திருக்க இந்த ரெண்டு ஈக்குவேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுன்றது தான் நம்மளுடைய கான்செப்ட். அந்த ஈக்குவேஷன் என்னன்னா திஸ் ஈக்குவேஷன் இஸ் த லாப்லாஸ் ஈக்குவேஷன் இன் போலார் ஃபார்ம். லாப்லாஸ் ஈக்குவேஷனுடைய போலார் ஃபார்ம் தான் இந்த ஈக்குவேஷன். இதை சாட்டிஸ்ஃபை பண்ணணுன்றது தான் நம்மளுடைய கான்செப்ட். ஈக்குவேஷன் ஃபஸ்ட்டு என்ன நம்ம ஃபைன் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னா டோ ஸ்கொயர் யூ டிவைட் பை டோ ஆர் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன் பை ஆர் டோ யூ பை டோ ஆர் ப்ளஸ் ஒன் பை ஆர் ஸ்கொயர் டோ ஸ்கொயர் யூ டிவைட் பை டோ டீட்டா ஸ்கொயர் ஈக்குவல் ஜீரோ. அடுத்த கண்டிஷன் என்னென்னா டோ ஸ்கொயர் வி டிவைட் பை டோ ஆர் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன் பை ஆர் டோ வி பை டோ ஆர் ப்ளஸ் ஒன் பை ஆர் ஸ்கொயர் டோ ஸ்கொயர் வி டிவைட் பை டோ டீட்டா ஸ்கொயர் ஈக்குவல் ஜீரோ. அதாவது இது என்னென்னா போலார் ஃபார்ம் ஆஃப் சிஆர் ஈக்குவேஷன். போலார் ஃபார்முடைய சிஆர் ஈக்குவேஷன் வந்து லாப்லாஸ் ஈக்குவேஷனில் சாட்டிஸ்ஃபை பண்ணுன்றது அதனுடைய கான்செப்ட். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம் அதுக்காக சிஆர் ஈக்குவேஷன் போலார் ஃபார்ம் சிஆர் ஈக்குவேஷன் எடுத்துக்கணும். போலார் ஃபார்ம் சிஆர் ஈக்குவேஷன் என்னென்னா டோ யூ பை டோ ஆர் ஈக்குவல் டு ஒன் பை ஆர் டோ வி பை டோ டீட்டா அண்ட் டோ வி டிவைடட் பை டோ ஆர் ஈக்குவல் டு மைனஸ் ஒன் பை ஆர் டோ யூ பை டோ டீட்டா. இது சிஆர் ஈக்குவேஷனுடைய போலார் ஃபார்ம். நம்ம என்ன இப்போ ப்ரூவ் பண்ண போகிறோம்னா லாப்லாஸ் ஈக்குவேஷனுடைய போலார் ஃபார்ம் தான் நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். நம்மளுடைய கன்வீனியண்ட்டுக்காக இந்த செம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணுன்றதுக்காக போலார் ஃபார்ம் ஈக்குவேஷனை நம்ம மாடிஃபை பண்ணுறோம். அதாவது டோ யூ பை டோ ஆர் ஈக்குவல் டு ஒன் பை ஆர் டோ வி பை டோ டீட்டா. நம்மளுக்கு டோ வி பை டோ டீட்டா வேணுன்றதுக்காக டோ வி பை டோ டீட்டா கொண்டு வந்தால் இந்த சைடு உள்ள ஆர் டிவைடில் உள்ள ஆர் அந்த சைட் போனால் மல்டிப்புளாக இருக்கும். அப்போ மல்டிப்புள் ஆறுன்ட்டு டோ யூ பை டோ ஆர் ஈக்குவேஷன் ஒன்னை ரீஅரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஈக்குவேஷன் டூவை எந்த மாடிஃபையும் பண்ணல, அப்படியே தான் எழுதியிருக்கோம். போலார் ஃபார்மில் போலார் ஃபார்முடைய சிஆர் ஈக்குவேஷன் அப்படியே தான் எழுதியிருக்கோம். அப்போ ஈக்குவேஷன் ஒன்னை வந்து டீட்டா பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம். அப்போ டோ பை டோ ஆர் டோ வி பை டோ டீட்டா ஈக்குவல் டு ஆர் அப்படியே இருக்கும். டோ ஸ்கொயர் யூ டிவைட் பை டோ ஆர் ஸ்கொயரு. இப்போ என்னென்னா ஆர் டோ யூ பை டோ ஆர் வச்சுட்டு ஆரை பண்ணால் வேல்யூ ஒன் கிடைக்கும். அந்த வேல்யூ ஒன்று. அப்போ டோ ஸ்கொயர் வி டிவைட் பை டோ ஆர் டோ டீட்டா ஈக்குவல் டு ஆர் இன்ட்டு டோ ஸ்கொயர் யூ டிவைட் பை டோ ஆர் ஸ்கொயர் ப்ளஸ் டோ யூ பை டோ ஆர். இது ஈக்குவேஷன் த்ரீ. இதே சேம் ப்ரொசீஜர் தான் ஈக்குவேஷன் டூவை டீட்டாவை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறோம். அப்போ டோ டிவைட் பை டோ டீட்டா டோ வி பை டோ ஆர் ஈக்குவல் டு மைனஸ் ஒன் பை ஆர் அப்படியே இருக்குது. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டீட்டாவை பொறுத்து போடுறோம். அப்போ டோ ஸ்கொயர் யூ டிவைட் பை டோ டீட்டா ஸ்கொயர். அப்போ டோ ஸ்கொயர் வி டிவைட பை டோ ஆர் டோ டீட்டா ஈக்குவல் டு மைனஸ் ஒன் பை ஆர் டோ ஸ்கொயர் யூ டிவைட பை டோ டீட்டா ஸ்கொயரு. ஈக்குவேஷன் த்ரீயும் ஃபோரும் இந்த சை டோ ஸ்கொயர் வி டிவைட பை டோ ஆர் டோ டீட்டாவும் டோ ஸ்கொயர் வி டிவைட பை டோ ஆர் டோ டீட்டா ரெண்டு சைடும் ஈக்குவலாக இருக்கிறதுனால இதை கம்பேர் பண்ணுறோம். அப்போ இந்த சைடு உள்ள வேல்யூ நம்ம எடுத்துக்கல. ஆர் இன்ட்டு டோ ஸ்கொயர் யூ டிவைட பை டோ ஆர் ஸ்கொயர் ப்ளஸ் டோ யூ பை டோ ஆர் ஈக்குவல் டு மைனஸ் ஒன் பை ஆர் டோ ஸ்கொயர் யூ டிவைட பை டோ டீட்டா ஸ்கொயர்னு எடுத்துக்கிறோம். இப்போ இந்த சைடு உள்ள மைனஸ் ஆர் ஒன் பை ஆர்னு சைடு இருந்தால் ப்ளஸ் ஆகும். அப்போ ஆர் இன்ட்டு டோ ஸ்கொயர் யூ டிவைட பை டோ ஆர் ஸ்கொயர் ப்ளஸ் டோ யூ பை டோ ஆர் ப்ளஸ் ஒன் பை ஆர் டோ ஸ்கொயர் யூ டிவைட் பை டோ டீட்டா ஸ்கொயர் ஈக்குவல் டு ஜீரோ. ஈக்குவல் ஜீரோ கொண்டு வந்தாச்சு இந்த ஃபார்மை. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா ஆர் ஆர் டிவைட் பண்ண போகிறோம். ஆரால் டிவைட் பண்ணால் இந்த ஆர் கேன்சல் ஆகிட்டால் டோ ஸ்கொயர் யூ டிவைட் பை டோ ஆர் ஸ்கொயரு ப்ளஸ் ஒன் பை ஆர். ஏன்னா ஆரால் டிவைட் பண்ணுறோம். இந்த ஆர் இல்லை ஒன் பை ஆர் டோ யூ பை டோ ஆர் ப்ளஸ் ஒன் டிவைட் பை ஆர் ஸ்கொயர் ஆர் இன்ட்டு ஆர் ஸ்கொயரு. அப்போ டோ ஸ்கொயர் யூ டிவைட் பை டோ டொய்டா ஸ்கொயர் ஈக்குவல் டு ஜீரோ. அதாவது நம்மளை
satisfy பண்ணா first condition satisfied ஆகுது அதாவது dou square u divided by dou r square plus 1 by r dou u by dou r plus 1 by r square dou square u divided by dou theta square equal to 0 first condition satisfied ஆகிடுச்சு the second condition பண்ணனும் second condition enna dou square v divided by dou r square plus 1 by r dou v by dou r plus 1 by r square dou square v divided by dou theta square equal to 0 அதே சேம் ப்ரோசிஜர் தான் CR ஈக்குவேஷனை போலார் ஃபார்ம் ஆஃப் CR ஈக்குவேஷனை கொஞ்சம் மாடிஃபை பண்றேன் அதாவது நம்மளுடைய கன்வீனியன்ட்காக இந்த தியரத்தை சாட்டிஸ்பை பண்ணுன்றதுக்காக dou u by dou theta equal to minus r dou v by dou r dou u divided by dou r equal to minus 1 by r dou v by dou theta ஈக்குவேஷன் 1 இன் 2 இன் நாம என்ன பண்ண போறோம் தீட்டாவை டிஃபரன்ஷியேட் பண்றோம் இப்போ தீட்டாவை டிஃபரன்ஷியேட் பண்ணா ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் பண்ணும்போது என்ன கிடைக்கும்னா dou square u divided by dou r dou theta equal to minus r dou square v divided by dou r square plus dou v by dou r கிடைக்கும் ஈக்குவேஷன் 3 அகைன் என்ன பண்ண போறோம்னா ஈக்குவேஷன் 2-ஐ தீட்டா பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ண போறோம் டிஃபரன்ஷியேட் பண்ணா என்னன்னா dou square u divided by dou theta dou r equal to minus 1 by r dou square v divided by dou theta square இது ரெண்டு சைடு ஈக்குவலா இருக்கிறதுனால ஈக்குவேஷன் 3 யும் 4 யும் கம்பேர் பண்ணும்போது என்ன கிடைக்கும்னா minus r dou square v divided by dou r square plus dou v by dou r equal to minus 1 by r dou square v divided by dou theta square இந்த சைடுல மைனஸ் இந்த சைடுல இருந்தா பிளஸ் ஆகும் அப்ப r into dou square v divided by dou r square plus dou v by dou r plus 1 by r dou square v divided by dou theta square equal 0 r ஆல டிவைட் பண்றோம் அப்ப dou square v divided by dou r square plus 1 by r dou v by dou r plus 1 by r square dou v divided by dou theta square equal 0 அதாவது என்னன்னா லாப்லாஸ் ஈக்குவேஷன் உடைய போலார் ஃபார்ம் உடைய கண்டிஷன் என்னன்னா ரெண்டு கண்டிஷனையும் இந்த தியரம் சாட்டிஸ்பை பண்ணுது அதாவது ரியல் அண்ட் இமேஜினரி பார்ட் ஆஃப் ஃபனாட்டிக் ஃபங்ஷன் எப்படி இருக்குன்னா எக்ஸ்பிரஸ்டு போலார் ஃபார்ம் போலார் ஃபார்ம் அதை சாட்டிஸ்ஃபை பண்ணுதுன்றது என்னுடைய கான்செப்ட் இந்த சம்மும் சாட்டிஸ்ஃபை பண்ணனால ஈக்குவல் டு 0 கிடைச்சு இந்த சம் முடியுது